அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மைமா மிஸ் கிச்சன். இப்போ பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ நான் நோன்புக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே இந்த ப்ரிப்பரேஷனில் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தது. இன்றைக்கி நான் நோன்புக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு நோன்பு கஞ்சி ரெசிபி பண்ணிகிட்ருக்கிறேன். எப்போவுமே நார்மலாக குருணை அரிசியில் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நோன்பு கஞ்சி எடுத்திருக்கேன். அது கூடவே ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும், நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சிக்கன் ரோல் பண்ணுறதுக்காக சிக்கனை வந்து இந்த மாதிரி கைமா மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதோட தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான மாவு நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மைதா மாவு தேவைப்படும். ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கையால் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு மாவு அதோடு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது வந்து ஒரு 1 ஹவர் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். சிக்கன் ஸ்டஃபிங்க்கு நான் ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு 2 வெங்காயமும் அதோட கொஞ்சமாக பச்சை மிளகா சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக வாசனைக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருந்தது. இது வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து மசாலா பொடியெல்லாம் நான் சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூள், மஞ்சள்தூள் எடுத்திருக்கேன். அதோட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதோட கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்க்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு வந்து மல்லித்தூள் தேவைப்படும். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மசாலா எல்லாமே ஓரளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருந்த சிக்கன் கைமாவை இதோடு சேர்த்து ஃபுல்லாகவே கலந்து விட்டுக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சிக்கன் ரோலுக்கு வந்து உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் மசாலா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ இதை கையால் நல்லா பிசைஞ்சிட்டு இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சப்பாத்தி அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஓரங்களை மட்டும் சைடில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து மசாலா உள்ளே வச்சுட்டு ரோல் பண்ணுறதுக்கு வந்து சரியாக வரும். மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் அதே மாதிரி தேய்ச்சி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே ரெடியாக இருக்குது. இதில் வந்து அந்த ஸ்டஃபிங் மசாலாவை வச்சுட்டு நான் அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் வந்து ரோல் பண்ணிட்டேன். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக சிக்கன் மசாலா வச்சுட்டு அது நல்லா ஒட்டுறதுக்காக லைட்டாக தண்ணி தடவிக்கிறேன். இதை அப்படியே நம்ம வந்து ரோல் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாவோட சைடில் வந்து இந்த மசாலா வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் நான் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன்.
இது எல்லாம் பார்த்திங்கன்னா நான் நோம்புக்கு ஒரு நாள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. மிச்சம் இருந்த சிக்கன் மசாலா எல்லாத்தையும் நோம்பு கஞ்சி பண்ணுறதுக்காக தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா நோம்புக்கு முந்தின நாள் வந்து இந்த மகரிப் டைம் வந்து தொழுகை முடித்ததுக்கப்புறமா நான் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டேன் பெற பார்க்குறதுக்காக. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா பெற பார்த்தாச்சு. இன்றைக்கி நைட்டு வந்து சகர் வைக்கணும் அப்படிங்கிறத பள்ளியிலேருந்தே அறிவிப்பு கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள், அதாவது முதல் நோன்பு அன்னைக்கு எடுத்தது. நான் வந்து இன்றைக்கி நோன்பு கஞ்சி பண்ண போகிறேன். அதுக்காக இன்றைக்கி வந்து சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். அதோட சீரக சம்பா அரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குதிரைவாலி அரிசி என்கிட்ட இருந்தது. இது எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி ரொம்ப சத்தான ஒரு நோன்பு கஞ்சி ரெசிபி பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா உடச்ச சம்பா கோதுமை எடுத்திருக்கேன் ஒரு 50 கிராம் அளவுக்கு. அதே அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா சீரக சம்பாவில் குருணா அரிசி வருதில்ல, அந்த அரிசி தான். ரொம்பவே வாசமாக இருக்கும் இந்த அரிசி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவருக்கு நான் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கிறேன். இது எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கஞ்சி ரெடி பண்ணிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த அரிசி சம்பா கோதுமை எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இதோட ஒரு 25 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக ரம்ப இலை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும், வாசமாக. அதுக்காக ரம்ப இலை எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் துருவின கேரட்டு ஒரு சின்ன கப்பில் எடுத்திருக்கேன். அதோட நம்ம ஸ்டஃபிங்க்காக எடுத்து வச்சுருந்த சிக்கன் கைமாவும் சேர்த்து கறி கஞ்சி மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம், ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இதோட ரம்ப இலை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் ரம்ப இலையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துருக்கேன். 2 கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து சிக்கன் கைமா வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து இதோட கலந்து விட்டுடலாம். சிக்கன் நல்லா வதங்கும் போதே கொஞ்சமாக துருவி வச்சுருந்த கேரட்டும் புதினாவும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட காரம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக மஞ்சள்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசி சம்பா கோதுமை எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் சம்பா கோதுமை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து அதிகமாகவே தேவைப்படும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் பார்த்திங்கன்னா அடியில் அப்படியே தங்கிடும் அந்த கோதுமை. அதனால் நீங்கள் குக்கர் மூடுறதா இருந்தால் ஒரு 2 விசில் போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா எல்லாமே சேர்ந்து அடியில் வந்து ஒட்டிடும். அதனால் ரொம்ப கவனமாகவே பார்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் குக்கரை மூடிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி எல்லாமே 2 விசிலில் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சுருந்த கஞ்சி எல்லாத்தையும் நான் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் அடித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி நான் வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அடித்து எடுத்ததுனால தண்ணி இன்னும் அதிகமாக தேவைப்படும். அதுக்காகவே கொஞ்சம் அதிகமாகவே நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதனால் மிளகாய்த்தூளும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இந்த கஞ்சிக்கு கடைசியாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டோம் அப்படின்னா நம்மளோட ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் ஸ்டஃபிங் ரோல் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்ததை நான் அதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் இந்த சிக்கன் ரோல் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு நோம்புக்கு நான் ரெடி பண்ணேன் சிக்கன் ஸ்டஃபிங் ரோல் ரெடி ஆயிடுச்சு. அதோட உடம்புக்கு ரொம்பவே சத்தான கறி கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த நோம்புக்கு நான் ரெடி பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.